Hi friends, welcome to Maria சமையல். இன்னைக்கு நம்ம சேனல்ல நண்டு வறுவல் crab fry எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு வறுவல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், பூண்டு 10 பல் எடுத்திருக்கேன், இஞ்சி ஒரு பெரிய துண்டு 2 இன்ச் அளவில் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மையாட்ட அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நண்டு 1/2 கிலோ லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 1 கை அளவு, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அரைச்ச விழுது, எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் சோம்பு, கறிவேப்பிலை, 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன். பேனில் எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். சோம்பு சிவந்ததும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இப்போ பொன்னிறம் ஆயிடுச்சு. மசால் விழுதை இதோட சேர்த்துடலாம். மிதமான சூட்லேயே நல்லா கிளறி விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும் மசாலா. இப்போ பாருங்கள், பச்சை வாசம் போய் நல்லா வணங்கிருச்சு. தக்காளி எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். தக்காளியும் மசால் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி விழுதாட்ட ஆகணும். மிதமான சூட்டில் வச்சு நல்லா வணக்குங்க. ஒரு 5-7 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா எல்லாம் விழுது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பொடிகள்லாம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், காரத்துக்கு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதோட பச்சை வாசம் போனால் தான் வறுவல் நல்லா ருசியாக இருக்கும். அதனால் நல்லா சிம்லேயே ஒரு 7-8 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ மசால் நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், மசாலோட டெக்ஸ்சரே எப்படி இருக்குன்னு நல்லா சுருண்டு வருது. இப்போது நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க நண்டை இதோட சேர்த்துடலாம். நண்டு லைட்டாக மஞ்சள் போட்டு நான் பிரட்டி வச்சுருக்கேன், அதை இப்போ இதோட சேர்த்துடலாம். நண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க மசாலாவோட. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தெளித்த மாதிரி இருந்தால் போதும். அதனால் 1/2 டம்ளர் தண்ணி போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா மூடி வச்சுருங்க, நண்டு வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நண்டு கலர்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. நண்டு சீக்கிரம் குக் ஆயிரும். ஸோ உங்களுக்கு அந்த 7 to 10 மினிட்ஸ் டைம் போதும். கிரேவியும் நல்லா திக்காக இருக்குது. பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு சைட்லெல்லாம் வருதுன்னு.
அவ்வளோதான், நம்மளோட நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அப்படியே கருவேப்பிலையும் பிச்சு போட்டுட்டா நம்ம சுவையான நண்டு வறுவல் ரெடி. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் ஆனால் ரொம்ப டேஸ்டான டிஷ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் ரிவ்யூஸ் சொல்லுங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.